ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து போட் airdopes 138 வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம். இப்போ பாருங்க, போட் 138 வயர்லெஸ் இது வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட பேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னாலே நல்லா பலமாக நல்லா இது நல்லா செல்லோ டேப் அந்த இது டேப்பில் நல்லா இது போட்டு இந்த டேப்பர் இது ரேப்பில் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. பாருங்க, ஃபைனலி நம்மளோட airdopes. ஃபஸ்ட்டு இது எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை எடுத்துடலாம். இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்பாட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூசிங் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து இன்னொன்று ஏதோ கொடுத்துருக்காங்க. இதுவும் யூசிங் மேனுவல் தான் நினைக்கிறேன். கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்னொன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1 year மேனுஃபேக்சர்ட் வாரண்டி கொடுத்துருக்காங்க. வாரண்டி பாருங்க, 1 year வாரண்டி இருக்கு. ஓகே, பேக்கிங் இந்த இது பார்த்தீங்கன்னாலே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர்பாட்ஸ் பாருங்க. நம்ம திறந்துடலாம். திறந்தோன்னு பார்த்தீங்கன்னா உள்ள லைட் எரியுது, வெளி லைட் எரியுது பாருங்க. நம்ம வந்து இதை எடுத்துடலாம். பாருங்க, நான் வந்து உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணிடலாம். இது வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம போட்டுக்க ஃபீலிங்கே வரல. இப்போ அதாவது காதில் மாட்டிருக்கணும் அந்த ஃபீலிங்கே இல்லை. எங்கேயோ வெளியிருந்து கேட்குற மாதிரி தான் இருக்குது. சொல்லப்போனால் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா இருக்குது. எனக்கு நல்ல சவுண்டு வெளியிருந்து கேட்குற மாதிரி இருக்குது. ஆட்டினாலும் அது கீழே விழுகாது. பார்த்துக்கோங்க, என் காது நல்லா ஃபிட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, உண்மை ஆகலை. இதுக்கும் நான் வந்து கம்மியாக தான் சவுண்ட் வச்சுருக்கேன். சவுண்ட் வந்து ரொம்ப லோவாக தான் வச்சுருக்கேன். அப்பவும் நல்லா சவுண்டாக கேட்குது.
ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கு, ரொம்ப சவுண்ட் நல்லா இருக்கு. நீங்கள் வெளியே எங்கே போகும்போதும் இப்போ வண்டியில் போனோம்னா நம்ம அந்த ஒயர் இருந்துச்சுன்னா நம்ம சொருகிட்டு அதை பேக்கெட்டில் வச்சுட்டு அது ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுள் தரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் ஆட்டினாலும் இப்போ என்னதான் ஆட்டினாலும் வண்டியில் போகும்போது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப உழுகாது, பார்த்தீங்கன்னா உழுகாது, ஒயர்லெஸ் வேறு சூப்பராக இருக்குது. ப்ளூடூத் நல்ல சவுண்டாகவும் இருக்குது, ரொம்ப சவுண்டு, அதான் ஃபஸ்ட்டு முக்கியம். நல்லா சூப்பர் சவுண்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பர். உங்களுக்கு கேட்காது அது தெரியும், ஆனால் சூப்பர் சவுண்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் நான் வந்து கம்மியாக தான் வால்யூமே வச்சுருக்கேன், ஆனால் செம்ம சவுண்டாக கேட்குது. அப்போ ஃபுல்லாக வச்சா என்ன சவுண்டு கேட்கும் நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த டப்பா கூட பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு, சார்ஜிங் பாக்ஸு, நீங்கள் வந்து இதில் என்ன பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜ் போட்டுட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் சார்ஜ் போட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ சார்ஜ் போட்டு ஃபுல் ஆனோன்னே நீங்கள் இதை ஏர்பாட்ஸ் வந்து உள்ளே வச்சாலே சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதான் இது வந்து எங்கே போனாலும் போர்ட்டபுளாக இருக்கும், நீங்கள் பாக்கெட்டில் கூட போட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா அப்படியே போர்ட்டபுளாக இங்கே எத்தனும் இருக்குன்னு மினியாக இருக்குது, நல்லாயிருக்கு, ஒயிட் கலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தேங்க்யூ.